விநாயக சதுர்த்தி ஸ்பெஷல். அருகம்புல்லும் பிள்ளையாரும். சுலபன் என்ற மன்னன் ஜம்பா என்ற தென்னாட்டு நகரம் ஒன்றை பெருமையுடன் ஆட்சி புரிந்து வந்தான். அவனும் அவன் மனைவி சுபமுத்திரையும் தினமும் நகரில் நடைபெறும் கதா காலட்சேபத்தை கேட்க செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தனர். ஒரு நாள் ஒரு கோயிலில் கதா காலட்சேபம் நடக்கும் அரங்கில் ஏழை அந்தணன் ஒருவர் அமர்ந்திருந்தார். வறுமையின் கொடுமையினால் குறைந்த அளவு உடையுடனே அவர் காணப்பட்டார். தர்ம நெறியோடும் கருணையுள்ளத்தோடும் அரசாளும் மன்னன் அன்று ஏனோ விதியின் காரணமாக அந்த அந்தணரை பார்த்து சிரித்து விட்டார். மன்னரின் சிரிப்பால் மேலும் அவமானமடைந்த அவர் கூனி குறுகி அந்த அரங்கத்தின் ஒரு மூலையில் போய் நின்றார். அந்த நிலை மன்னனை மேலும் சிரிப்புக்குள்ளாக்கியது. அதை கண்டு அந்தணருக்கு கோபம் தலைக்கேறியது. மன்னரை பார்த்து, ஏழ்மையில் வாழும் என்னை பார்த்து எள்ளி நகையாடும் அறிவு கெட்ட அரசே, பல்லை காட்டி என்னை கேலி செய்ததால் நீ ஒரு எருதாக மாறக்கடவா என்று சாபமிட்டு விட்டார். அடுத்த கணம் மன்னன் எருதாக உருமாறினான். தன் கணவர் எருதாக மாறியதை கண்ட அரசி அந்தணன் மீது கோபமுற்று, மன்னர் என்றும் பாராமல் கோபமுற்று, என் கணவரை எருதாக மாறிட சாபம் கொடுத்த நீ பொதி சுமக்கும் ஒரு கழுதையாக மாறக்கடவா என்று சபித்தாள். அந்தணர் அடுத்த கணம் கழுதையாக மாறினார். கழுதையாக மாறினாலும் நெறி தவறாது அந்தணன் வாழ்ந்ததால் அவர் மீண்டும் அரசியாரை புல் சுமக்கும் பெண்ணாக சபிக்கவே அவ்வாறே அரசியாரும் உருமாறினாள். புல் சேகரித்து கொண்டு ஒரு நாள் மாலை வீடு திரும்பும்போது காற்றும் மழையும் வேகத்தோடு துவங்கியது. மழையிலிருந்து தப்பிக்க அருகில் இருந்த ஆலயத்துக்குள் நுழைந்தாள் புல் சுமக்கும் பெண்ணாகிய அரசி. அதே கோயிலுக்குள் அடைக்கலம் பெற கழுதையான அந்தணரும் எருதாக மாறிய மன்னனும் நுழைந்தார்கள். புல்லை தின்று பார்ப்போமே என்றெண்ணி இருவரும் புல்கட்டை வாயை கொண்டு இருவருமா அவிழ்த்தார்கள். சுவைத்து சற்று உண்டனர். அப்போது காற்று பலமாக வீச ஆரம்பித்தது. புல்கட்டில் இருந்த அருகம்புல் கோயிலில் அருளாட்சி புரியும் விநாயகர் மீது பறந்து சென்று விழுந்தது. அன்று விநாயக சதுர்த்தி ஆதலால் விநாயகர் சன்னதி திறந்திருந்தது. பெருங்கூட்டமும் சன்னதிக்கு முன்னால் இருந்தது. பூஜை நேரத்தில் கோயிலுக்குள் நுழைந்த கழுதையையும் எருதையும் மக்கள் விரட்டி அடித்தனர். புல்கட்டையும் அவை இழுத்துச் சென்றதால் புல் சுமக்கும் பெண்ணும் கோயிலை சுற்றி சுற்றி வந்தாள். தன்னை சுற்றி சுற்றி வந்ததாலும் அவர்கள் மூலம் அருகம்புல் தன் மீது விழுந்ததாலும் விநாயகர் பேரானந்தம் கொண்டார். அம்மூவருக்கும் சுய உருவத்தை மீண்டும் அளித்து அழகிய வாகனத்தில் தேவலோகத்திற்கு அழைத்துச் சென்றார். விநாயகருக்கு மிக உயர்ந்த நிவேதனங்களை படைக்க வேண்டிய அவசியமில்லை. எல்லா இடத்திலும் கிடைத்திடும் அருங்கம்புல்லினால் மனதார அர்ச்சனை செய்தால் போதும், எந்த தீவினையும் நீங்கிவிடும் என்று மாபெரும் தத்துவத்தை உணர்த்துகிறது இக்கதை. விநாயகா போற்றி. நாளை 18/9/2023 திங்கட்கிழமை அற்புதமான நாள். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதையும் தொடங்கு. எதையும் எழுத தொடங்கும் முன் பிள்ளையாரை ஞாபகப்படுத்தும் சுழியும் ஆதியும் அந்தமும் அவரே. தும்பிக்கையை நினைக்க வைக்கும் கோடும் இணைந்து ஊ என்னும் பிள்ளையார் சுழி உருவானது. பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கும் அனைத்து செயல்களையும் பிள்ளையார் அருளால் பிசிறின்றி முடிந்துவிடும் என்பது ஆன்றோர் வாக்கு. பிள்ளையார் பிடித்து வைப்பதன் பலன்கள் பல கோடி. இலைகள் பலன்கள். விநாயகர் சதுர்த்தி அன்று 21 வகையான இலைகளை கொண்டு அர்ச்சிப்பது சிறந்தது என்பார்கள். அவற்றை கொண்டு அர்ச்சிப்பதால் அடையக்கூடிய பலன்களை பார்ப்போமா? 1. முல்லை இலை கொண்டு வழிபட்டால் அறம் வளர்க்கும். கரிசலாங்கண்ணி இலையால் அர்ச்சித்து வழிபட்டால் இல்லத்துக்கு தேவையான பொருட்சேர்க்கை நிகழும். வில்வம் இலையால் அர்ச்சித்து விநாயகரை வழிபட்டால் விரும்பிய அனைத்தும் கிடைக்கும். அருகம்புல்லால் அர்ச்சித்து வணங்கினால் அனைத்து சௌபாகியங்களும் கிடைக்கப் பெறலாம். இலந்தை இலையால் அர்ச்சனை செய்து ஆணை முகத்தை வழிபட்டால் கல்வியில் மேன்மை பெறலாம். ஊமத்தை இலையை கொண்டு அர்ச்சித்து வழிபட்டால் பெருந்தன்மையான மனம் பெறலாம். வன்னி இலை கொண்டு வழிபட்டால் பூ உலகிலும் சொர்க்க வாழ்விலும் நன்மைகள் கிடைக்கப் பெறும். நாயுருவி இலையால் வழிபட்டால் முகப்பொலிவும் அழகும் கூடும். தேஜஸுடன் வாழலாம். கண்டங்கத்திரி இலையால் கணபதியை வழிபட்டால் வீரமும் தைரியமும் கிடைக்கப் பெறலாம். அரளி இலையால் ஆனை முகத்தை வழிபட்டால் எல்லா முயற்சிகளும் வெற்றி கிடைக்கும். எருகம் இலை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்டால் கருவில் உள்ள சிசுவுக்கு பாதுகாப்பு கிடைக்கும்.
குழந்தை ஞானத்துடனும் யோகத்துடனும் வளரும். மருதம் இலையால் வழிபட்டால் மகப்பேறு கிடைக்கும். விஷ்ணு கிராந்தி இலையால் விநாயகப் பெருமானை வழிபட்டால் தேர்ந்த அறிவுடன் திகழலாம். காரியத்தில் வெற்றி கிடைக்கும். மாதுளை இலையால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் பெரும் புகழும் நற்பெயரும் கிடைக்கும். தேவதாரு இலையால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் எதையும் தாங்கும் மனோதைரியம் கிடைக்கும். மறுக்கொழுந்து இலையால் மகேஷன் மைந்தனை வழிபட்டால் இல்லற சுகம் கிடைக்கப்பெறும். அரச இலை கொண்டு வழிபட்டால் உயர் பதவியும் பதவியால் கீர்த்தியும் கிடைக்கும். ஜாதி மல்லி இலை கொண்டு விக்னேஸ்வரனின் வழிபட்டால் சொந்த வீடு மனை பூமி பாக்கியம் கிடைக்கப் பெறலாம். தாழம் இலையால் ஆனைமுகனை வழிபட்டால் செல்வ செழிப்புடன் வாழலாம். அகத்தி இலையால் அர்ச்சித்து பார்வதி மைந்தனை வேண்டிக் கொண்டால் கடன் தொல்லையிலிருந்து விடப்படலாம். புற்சேர்க்கை திகழும். தவணம் ஜகர் பூரச இலை கொண்டு வழிபட்டால் நல்ல கணவன் அல்லது மனைவி அமையப்பெறும். தாம்பத்தியம் சிறகும். நல்ல வாழ்க்கை துணையுடன் இனிதே வாழலாம். 21 பத்திரங்கள் அல்லது இலைகள். 1 அருகம்புல், 2 முல்லை, 3 கரிசலாங்கண்ணி, 4 வில்வம், 5 இளந்தை, 6 வன்னி, 7 ஊமத்தை, 8 கண்டகத்திரி, 9 செவ்வரளி, 10 எருக்கு, 11 மருத, 12 மாதுளை, 13 விஷ்ணு கிராந்தி, 14 அகத்திக்கீரை, 15 தவணம், 16 தேவதாரு, 17 மரிக்கொழுந்து, 18 ஜாதி மல்லி, 19 நாயுருவி, 20 அரச, 21 தாழை. 21 புஷ்பங்கள். 1 புன்னை, 2 மந்தாரை, 3 மகிழம்பூ, 4 பாதிரி, 5 தும்பை, 6 முல்லை, 7 ஊமத்தை, 8 கண்டகத்திரி, 9 செவ்வரளி, 10 எருக்க, 11 செங்கழநீர், 12 மாதுளை, 13 வில்வம்பூ, 14 குருந்தை, 15 சம்மங்கி, 16 பவழமல்லி, 17 செண்பகம், 18 ஜாதி மல்லி, 19 மாம்பூ, 20 கொன்றை, 21 தாழை. விநாயகர் அர்ச்சனைக்கு உகந்த இலைகள். விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகரை இந்த மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கும். முல்லை, ஜாதி மல்லிகை, அரளி, எருகம்பூ, அகத்திப்பூ மற்ற புஷ்பங்கள், இருக்கு இலை, கரிசலாங்கண்ணி, மருத இலை, வில்வம், விஷ்ணு கிரந்தி, ஊமத்தை, மாதுளை, இளந்தை, தேவதாரு, வெள்ளை அருகம்புல், மருவு, வன்னி, அரசு, நாயுருவி, கண்டகத்திரி, அகத்தி. விநாயகரின் 125 வடிவங்களில் சில. விநாயகர் பலவிதமான அவதாரங்கள் எடுத்ததாக தெரிவிக்கிறது ஸ்ரீ விநாயக புராணம். விநாயகர் பலவிதமான அவதாரங்கள் எடுத்ததாக தெரிவிக்கிறது ஸ்ரீ விநாயக புராணம். 1 வக்ரதுண்ட விநாயகர். இவர் உலகம் ஒவ்வொரு முறை அழியும் போதும் தோன்றி மீண்டும் உலகை படைப்பதற்கான வழிமுறைகளை பெருமாள், பிரம்மா, ருத்ரன் ஆகியோருக்கு அருள்வார். 2 கஜானன விநாயகர். சிந்தூரன் என்ற அரக்கனை அழிப்பதற்காக அவதரித்தவர். 3 விக்கிரணபராஜர். காலரூபன் என்ற அரக்கனை கொல்வதற்காக பிறந்தவர் விக்கிரணபராஜர். மயூரேஷர். பிரம்மாவிடம் இருந்த வேதங்களை கமலாசுரன் என்ற அசுரன் திருடிச் சென்றபோது மயில் வாகனத்தில் சென்று அவனை வென்று வேதங்களை மீட்டவர். உபய மயூரேஷர். சிந்தாசுரன் என்ற அசுரன் தேவர்களை சிறை வைத்தபோது அவனை அழித்தவர். பாலச்சந்திரர். தூமராசன் என்ற அசுரனை கொன்றவர். சிந்தாமணி. கபிலர் என்ற முனிவரிடம் இருந்த சிந்தாமணி என்ற அற்புத பொருளை கனகராஜன் என்பவன் திருடிச் சென்றான். உயிர் காக்கும் இந்த சிந்தாமணியை அவனிடமிருந்து மீட்டவர். கணேசர். பலி என்ற அசுரன் தேவர்களை துன்புறுத்திய போது 5 முகத்துடன் தோன்றி அவனை அழித்தவர். 9 கணபதி. கஜமுகாசுரனை வென்றவர். மகோர்கடர். காசிராஜன் என்ற புகழ்பெற்ற அரசனுக்கு நராந்தகன், தேவாந்தன் என்ற கொடியவர்கள் துன்பம் செய்து வந்தனர். இதனால் உலகத்தில் தர்மம் அழிந்தது. அவர்களை நாசம் செய்ய அவதரித்தவர். துண்டி. துராசதன் என்ற அசுரனை வென்றவர். வல்லப விநாயகர். மரீச முனிவரின் மகளான வல்லபையை திருமணம் செய்தவர். வல்லப விநாயகரை மனதார வேண்டிக் கொண்டால் நல்ல பலன் கிடைக்கும். பூஜைக்கு படைக்கும் பழங்கள். வாழைப்பழங்கள், மா, பலா, நாவல் பழம், இளாம்பழம், கரும்பு, கொய்யாப்பழம், பேரிக்காய், வாழைப்பழம் மற்றும்
ஆப்பிள், ஆரஞ்சு, அன்னாச்சி, இதர பழங்கள். தாம்பூலம், கற்பூரம், சாம்பிராணி வகையாராக்கள். பிள்ளையார் சதுர்த்திக்கு 21 நைவேத்தியங்கள். நெய் மிளகு பொங்கல், சர்க்கரை பொங்கல், கற்கண்டு பொங்கல், பால் பொங்கல், பால் சாதம், அக்கார வடிசில், சம்பா சாதம், தயிர் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், தானிய பொடி சாதம், மருந்து குழம்பு சாதம், சாம்பார் சாதம், நார்த்தங்காய் சாதம், மாங்காய் சாதம், துவையல் சாதம், அரிசி உப்புமா, ரவா உப்புமா, மாவுக்கனி மற்றும் கொழக்கட்டை வகையாராக்கள். வடை, அப்பம், சுண்டல் ஆகிய 21 வகை நைவேத்தியங்களை விநாயகருக்கு படைத்து வழிபடலாம். கணபதி கதைகள். பிரணவமே வேதத்தின் மூலம். ஓம் என்ற ஒளியின் வடிவமே விநாயகர். எனவே பிரணவ பொருள் என்று விநாயகரை அழைக்கிறோம். ஈஸ்வரனின் மகனான விநாயகர் பூதகணங்களின் தலைவரும் ஆவார். அதனால் அவருக்கு கணபதி என்ற பெயரும் உண்டு. தேவர்களுக்கு துன்பம் கொடுத்த கஜமுகன் என்ற அரக்கனை அழிப்பதற்காக சிவபெருமான் அருளால் விநாயகப் பெருமான் அவதரித்தார். விநாயகர் கஜமுகனுடன் போர் புரிந்தார். அவன் ஆயுதங்களால் அழியாத வரம் பெற்றவன். விநாயகர் தனது வலக்கொம்பை ஒடித்து சிவமந்திரத்தை உச்சரித்து ஏவ அது கஜமுகனை சாய்த்தது. அவன் பெருச்சாளி வடிவில் எதிர்த்து வந்தான். விநாயகர் அவன் மீது கருணை புரிந்தார். அவன் அறியாமை அகன்றது. விநாயகரை வணங்கி நின்றான். விநாயகர் அவனை தன் வாகனமாக்கி அருள் புரிந்தார். இதிகாச காவியமான மகாபாரதத்தை தனது தந்தத்தை எடுத்து எழுதியதன் வாயிலாக விநாயகப் பெருமானே எழுத்துக்கலைக்கு வித்திட்டவர் ஆகிறார். ஓம் ஸ்ரீ கணபதியே நமஹ.